முட்டை சாப்பிடுறது நல்லதுதான், ஆனா எப்ப சாப்பிடுறீங்கன்னு முக்கியம். சயின்ஸ் என்ன சொல்லுது? முட்டை புரதம் நிறைந்த ஊட்டச்சத்து மிக்க உணவு. ஆனா அதன் நன்மைகள் நீங்கள் எதை எந்த நேரத்தில் சாப்பிடுறீங்கன்னு சார்ந்திருக்கு. காலை நேரம் முட்டை சாப்பிட்டா மெட்டபாலிசம் வேகமா வேலை செய்யும், பசிக்கிற உணர்வை கட்டுப்படுத்தும், இரத்த சர்க்கரை நிலையை சீராக்கும். அதனால் உடல் எடை கட்டுப்பாட்டிற்கு இது சிறந்த நேரம். எக்ஸசைஸ் முடிந்ததும் முட்டையின் புரதம் அமினோ ஆசிட்கள் மசில் ரிப்பேருக்கும் வளர்ச்சிக்கும் உதவும். கொழுப்பு எரிப்பு அதிகரிக்கும், உடல் வலிமை பெறும். மாலை நேரம் முட்டையில் இருக்கும் டிரிப்டோபான் மற்றும் மெலட்டோனின் உங்களை அமைதியாக்கும், தூக்கத்தை மேம்படுத்தும். இது இரவு உணவுக்கு சிறந்த தேர்வு. முடிவாக வாரம் 7 முட்டைகள் வரை சாப்பிடலாம். ஆனால் சீரான உணவு எக்ஸசைஸும் கூட சேர்த்தால்தான் முட்டையின் முழு நன்மை கிடைக்கும். நன்றி.